ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பிஜி 18 டேஸ் கிளாஸ்ல இருக்கோம், லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம அத்தியாயம் 14 பார்த்துட்டு இருக்கோம். ஞான யோகம். பகவான ஞானத்தோட நம்ம எப்படி கனெக்ட் பண்றோம், அதான் ஞானத்தின் மூலியமா நம்ம பகவான் எப்படி கனெக்ட் பண்றது அப்படின்றது. இது மட்டும் இல்லாம இந்த ஞான யோகம் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். இதுல நமக்கு தெரிஞ்சிடும் நம்ம ஏன் இந்த மெட்டீரியல் உலகத்துல நம்ம இருக்கோம், ஜட உலகத்துல நம்ம இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரும். அப்ப பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளால அதுல இருந்து ஈஸியா வெளியில வர முடியும் இல்லைங்களா? அது நேத்திக்கு நம்ம சாப்டர்ல பார்த்தோம். சேத்திரஜ்ஞ பாக யோகம் அதில் நம்ம பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா சேத்திரம்னா என்ன, சேத்திரஜ்ஞன்னா என்ன, அதுக்கப்புறம் வந்து பிரகிருத்தினா என்ன அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து பகவான்கிட்ட கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்னன்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கெல்லாம் பகவான் வந்து விளக்கமா சொல்லியிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா 22nd ஸ்லோகம்ல நம்ம வந்து இந்த ஜட இயற்கையில உள்ள உயிர்வாழிகள் எதனால வந்து இங்க இருக்காங்க, பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னா அந்த முக்குணங்களோட சம்பந்தப்படுறதுனாலதான் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது இல்லைங்களா? அதுவும் இல்லாம அந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும் போது அவங்க நிறைய என்னது பிறப்பு இறப்பு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ அந்த முக்குணங்களோட இந்த உயிர் வாழி சம்பந்தப்படும் பொழுது, லிவிங் என்டிட்டி சம்பந்தப்படும் போது அது என்ன ஆகுது, பரிமாற்றத்தை ஏற்படுது, எதிர்கொள்ளுது இல்லைங்களா? அப்போ அதுதான் காரணம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை நம்ம இந்த குணங்கள்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்ப அதை பத்தின விஷயங்களை தான் பகவான் வந்து அத்தியாயம் 14ல கொடுத்திருப்பாங்க. குணத்ரே விபாக யோகா, ஜட இயற்கையின் முக்குணங்கள் அப்படின்றது முழுக்க முழுக்க சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இதை பத்தி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். பகவான் கிட்டே இருந்து வந்தது என்னது, இந்த முக்குணங்களும் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதனால பகவான் தான் கண்ட்ரோலர், நம்ம கண்ட்ரோல்டு பை 3 குணாஸ். அதாவது இந்த 3 குணங்களும் நம்மள கண்ட்ரோல் பண்ணும். இந்த பப்பட் ஷோ எல்லாம் பார்த்திருப்போம் இல்லைங்களா? இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் பொம்மலாட்டம், அதுல பாத்தீங்கன்னா கயிறு வச்சு இப்படி ஆட்டுவாங்க. அந்த ஆட்டுறதுக்கு ஏத்த மாதிரி அந்த பொம்மைகள்ல என்ன அசையும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளோட குணங்கள் தான் நம்மள என்ன பண்ணுது, நம்மள ஆட்டுவிக்குது. சத்துவகுணம் நம்மள நல்ல விஷயங்கள்ல நம்மள செயல்களை செய்ய வைக்குது. ரஜோகுணம் நம்மள சுயநலமான விஷயங்கள்ல செயல்பட வைக்குது. அதே தமோகுணம் நம்மள தப்பான விஷயங்கள் அதர்மத்துல நம்மள செயல்பட வைக்குது. அப்ப இந்த குணங்களுக்கு மத்தியில நம்ம என்ன பண்றோம், நம்ம கட்டுண்டு இருக்கோம். அதனால நம்மளுக்கு என்ன கிடைக்குது, அதனால செய்யற செயல்கள்னால நம்மளுக்கு கர்மம் கிடைக்குது. கர்மம் என்ன பண்ணுது, நம்மளுக்கு நன்மை தீமைகளை கொடுக்குது அப்படின்றதுதான் தாத்பரியம். அப்ப அந்த குணங்கள் இருக்கு, அதை பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அதுல இருந்து வெளியில வர முடியும். வெளியில வருதுன்னா என்ன, குணங்களுக்கும் கண்ட்ரோலர் யாரு, பகவான். அப்ப நம்ம யார போய் சரணம் அடையணும், பகவானை போய் சரணம் அடையணும். பகவானை சரணம் அடையும் போது இந்த முகுணங்களும் நம்ம கிட்ட என்ன பண்ண முடியாது, அதாவது மாயான்னு சொல்லுவோம் நம்ம, அது நம்மள எதுவும் ஆட்டுவிக்க முடியாது அப்படின்றத நம்ம பகவத்கீதையில தெரிஞ்சுக்கிற ஒரு முக்கியமான விஷயம். அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி பிரணாம். श्री श्री राधा गोविंदருக்கு நம்மளோட பிரேயர்ஸ் சொல்லிருக்கோம். हरे कृष्णा. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादानं सहगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णा करुणसिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौरङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्री वासादि गौर भक्त वृंदा
Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare. Om Shri Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Hare Krishna. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னொரு விஷயம், இஸ்கான்ல பாத்தீங்கன்னா கை ரெண்டும் இப்படி தூக்கிட்டு என்ன சொல்லுவாங்க, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா கம்ப்ளீட் சரண்டர். என்கிட்ட எதுவும் இல்லை, ஏதாவது நம்ம கிட்ட ஒரு ஃபால்ஸ் ஈகோ இருக்குங்களா, அது வந்து அது இருக்கிற வரைக்கும் நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவானை அடைய முடியாது அப்படின்றதுதான் தாத்பரியம். அதை உணர்த்துறதுக்காக என்கிட்ட எதுவும் இல்லை, நான் கம்ப்ளீட்டா அவங்க கிட்ட சரணம் அடைகிறேன் அப்படின்ற சொல்ற ஒரு விஷயமா தான் எப்பயுமே வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை இப்படி கை தூக்கி வந்து இஸ்கான்ல எல்லாம் சொல்லுவாங்க சரிங்களா. கோயில் எல்லாம் சொல்லும்போது அப்படி சொல்லுவோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், திரௌபதியும் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் வரைக்கும் அவங்களால தன்னால முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற வரைக்கும் என்னாச்சு, அனுகிரகம் கிடைக்கல இல்லைங்களா. கம்ப்ளீட் சரண்டர் கோவிந்தா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே என்ன பண்ணாங்க, பகவான் ஃபுல்லா கம்ப்ளீட் சரண்டர் ஆகும்போது பகவான் நம்மளுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படின்றது அங்க தாத்பரியம். அதனால எப்பயுமே கை தூக்கி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும்போது நம்ம கம்ப்ளீட் சரண்டர் அப்படின்றத நம்ம பகவானுக்கு கொடுக்கிறோம் அப்படின்றதுக்கான அர்த்தமாகுது. அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 14 அத்தியாயம் 14 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 13 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அர்ஜுனரின் 6 கேள்விகள் அப்படின்றத நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லைங்களா. சேத்திரஜ்ஞ, அதுக்கப்புறம் பிரகிருதி, ஞானம், ஞேயம், இதெல்லாம் வந்து அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. அதுக்கெல்லாம் பகவான் வந்து விளக்கங்கள் கொடுத்திருப்பாங்க. அது வந்து நம்ம பார்த்தோம். அர்ஜுனனின் 6 கேள்விகள் 13.1 இருந்து ஏதத் வேதித்து விச்சாமி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்த்தோம். சேத்ரா மற்றும் சேத்ரஜ்ஞா, ஞானத்தின் விளக்கம். இது வந்து 13.2 to 7 வரைக்கும். சேத்ரஜ்ஞ சாபி மாம் வித்தி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்த்தோம். சேத்ரன்றது இந்த உடல், நம்மளோட கிராஸ் பாடி, பஞ்சபூதத்திலான உடல். சேத்ரஜ்ஞன்றது சோல் அண்ட் சூப்பர் சோல், ஆத்மாவும் பரமாத்மாவும். ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க, இந்த உடம்புலதான் இருக்காங்க. இந்த உடம்பு ஒரு சாதனம். அப்போ என்னைக்கு நம்ம வந்து இந்த மெட்டீரியல் விஷயங்களுக்கு, இந்த குணங்களுக்கு ஏத்த மாதிரியான விஷயங்களை நம்ம செஞ்சு நம்ம வந்து நம்ம வாழ்க்கைய வாழறோமோ, இந்த உடம்புக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து செய்யறோமோ, அப்போ அது என்ன ஆகும், நம்மளுக்கு பிறப்பு இறப்பை கொடுக்கும். அதே வந்து பகவானை முன்னிலைப்படுத்தி, இப்போ நம்ம கிட்ட யார் இருக்காங்க, சோல் சூப்பர் சோல் இருக்காங்க இல்லைங்களா. சோலை வந்து முன்னிலைப்படுத்தாம நம்ம பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம நம்மளோட செயல்களை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அது முழுக்க முழுக்க பகவானுக்கான நம்ம வாழ்க்கை வாழ்ந்த மாதிரியான அர்த்தம் ஆகும். இப்போ ஒரு குழந்தைக்காக தான் நம்ம என்ன பண்ணுவோம், வாழ்நாள் முழுக்க நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்வோம் இல்லைங்களா. அவங்களுக்கு பிடிச்சது என்ன, அவங்களுக்கு நல்லது என்ன, அதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம செய்வோம் இல்லைங்களா. அதே மாதிரிதான் பகவானை முன்னிலைப்படுத்தி பகவானுக்காக என்னென்ன செயல்கள் செய்யணுமோ அதை நம்ம வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்கும் போது நம்மளோட வாழ்க்கையும் என்னது, பரிசுத்தமா ஆகுது. அதே மாதிரி இப்ப அர்ஜுனர் யாருக்காக சண்டை போடுறாங்க, பகவானுக்காக போராடுறாங்க இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி தனக்காக அந்த செயலை செய்யாம பகவானுக்காக செய்யும் போது அது நம்மளுக்கு முக்தியை கொடுக்கும் இல்லைங்களா. அதுதான் பெர்ஃபெக்ஷன்ல நம்மளுக்கு கொடுக்குது. அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும். அப்போ சேத்ரஜ்ஞ, ஞானத்தின் விளக்கம், அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ சோல் பத்தி பார்த்தோம், சூப்பர் சோல். அதுக்கப்புறம் வந்து சேத்ரா, இந்த கிராஸ் பாடி, உடல் அப்படின்றத நம்ம என்னன்றதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அறிவை பெறுவதற்கான செயல்முறை என்ன அப்படின்றத பார்த்தோம். 13.8 to 12 வரைக்கும் நிறைய குணங்களை வந்து பகவான் சொல்லியிருப்பாங்க. அடக்கம், அதுக்கப்புறம் வந்து சமநோக்குடன் இருக்கிறது, அப்புறம் குருவை ஏத்துக்கிறது டிவோஷனல் சர்வீஸ்ல, அதுக்கப்புறம் பக்தி தொண்டு செய்யறது, இதெல்லாம் வந்து பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. அப்போ அதுல வந்து பக்தி சேவை அதை நம்ம வந்து முன்னிலைப்படுத்திட்டோம் அப்படின்னாலே மிச்சமுள்ள எல்லா குணங்களும் அதுல அடக்கமாயிடும். ஏன்னா கிருஷ்ண பக்தின்றது நல்ல குணத்தோட செய்யற செயல்கள்னால வர பக்தி, அதுதான் வந்து அதுல தாத்பரியம். அப்போ அதுல வந்து பிரதானமா நம்ம பக்தியை முன்னிலைப்படுத்தி நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லா குணங்களும் நம்ம கிட்ட வந்துடும். அப்போ மயி சானன்யோ கேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம அதை பார்த்தோம். ஞானம், ஞேயம், அறிவின் பொருள், அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சேத்ரஜ்ஞ, அதோட தாத்பரியத்தை புரிஞ்சுக்கிறது. சேத்திரம் வேறு, இந்த உடல் வேறு, ஆத்மா வேறு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு யாரு வந்து செல்ஃப் ரியலைஸ்டா இருக்காங்களோ அதுதான் வந்து சிறந்தது, பெர்ஃபெக்ஷன். அப்ப ஞேயம்ன்றது அறிவின் பொருள், அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். அது வந்து 13.13 to 19 வரைக்கும். சர்வத பாணிபாதம் தத் சர்வத்தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக. அப்புறம் பிரகிருதி, புருஷா மற்றும் யூனியன், இது மூணும் சேர்ந்து
இருக்கிற விஷயங்களை பத்தி நம்ம பார்த்தோம். 13.20 to 26 வரைக்கும் காரணம் குண சங்கோஷ்ய. அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த லிவிங் என்டிட்டி இந்த மெட்டீரியல் உலகத்தோட வந்து சம்பந்தப்படும் போது செயல்பட ஆரம்பிக்குது அந்த குணங்களுக்கு அடிப்படையில. அதனாலதான் அதுக்கு கர்மங்கள் கிடைக்குது. அதனாலதான் அது என்ன பண்ணுது, ஆஹ் சொர்க்கம் நரகம் இந்த மாதிரி போயிட்டு பிறப்பு இறப்புல சுழற்சியில இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அறிவின் பார்வை அது வந்து 13.27 to 35 வரைக்கும் பார்த்தோம். கஷேத்திர சேத்திரஜ்ஞ யோகே யோரேவ மந்திரம் ஞான சக்ஷுஷா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 14 பார்க்க போறோம். அப்ப குணத்தினாலதான் நம்மளுக்கு பிறப்பிறப்பு கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப இந்த ஜட உலகில் நம்ம பந்தப்பட்டு இருக்கிறது இந்த மெட்டீரியல் நேச்சரை நம்ம சம்பந்தப்படும் போது லிவிங் என்டிட்டி சம்பந்தம். அப்போ அந்த குணங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதுதான் பகவான் வந்து அத்தியாயம் 14 நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. அத்தியாயம் 14 சுருக்கம் குணங்களின் நிபந்தனை அப்படின்றத நம்ம பார்ப்போம். 14.1 to 14.9 வரைக்கும் இதம் ஞான உபாஸ்ரித்ய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக குணாதிசயங்கள் குணங்களோட குணங்கள்னால வர விஷயங்கள் என்ன, செயல்கள் மற்றும் இறப்பு. அந்த மாதிரி குணங்கள் உள்ளவங்க இறந்தால் சத்துவகுணத்துல இருந்தா இருக்கிறவங்க இருக்கும்பொழுது இருந்தால் எங்க போவாங்க, ரஜோகுணத்துல இருக்கும்போது இருந்தால் எங்க போவாங்க, அது தமோ குணத்துல இருக்கும்போது இருந்தால் எங்க போவாங்க, இதை வந்து பார்ப்போம். ஆனா சத்துவகுணத்துல பகவானோட நாமத்தை சொல்லி இருந்தால் பகவானை அடைவோம். ஏன்னா நம்ம எழுத்து சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா, இறக்கும் தருவாயில் என்னை நினைத்தால் என்னையே அடைவாய் அப்படின்னு பகவான் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அப்ப சுத்த சத்துவகுணத்துல இருக்கும்போது நம்ம பகவானை நினைச்சோம் அப்படின்னா பகவானை அடைய முடியும். அப்போ 14.10 to 14.18 வரைக்கும் இந்த விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். யதா சத்வே பிரவருத்தேது அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா. அப்புறம் முறைகளை மாற்றுதல் 14.19 இருந்து 14.27 வரைக்கும். அதாவது இந்த முக்குணங்களை எப்படி நம்ம கடந்து செல்றது, இந்த முக்குணங்கள் தான் நம்மளுக்கு பிரச்சனை. அப்ப அதுல இருந்து எப்படி கடந்து போறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். மாம்சயோ அவ்ய பிச்சாரேனே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. 14.5. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சதுர்தசோऽध्याय குணத்ரய விபாக யோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச பரம் பூயः பிரவக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வா முனய சர்வே பராம் சித்திமிதோ கதாः. பகவான் கூறினார், மீண்டும் ஞானங்களில் எல்லாம் சிறந்ததான உன்னதமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். இந்த ஞானத்தை அறிந்தே முனிவர்கள் எல்லாரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர். முனிவர்கள் எல்லாரும் எப்படி இருப்பாங்க, இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படாம இருப்பாங்க இல்லைங்களா? தவம் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க தன்னோட சென்சஸ்ல வந்து கண்ட்ரோல்டா வச்சிருப்பாங்க. மனத்தையும் என்ன பண்ணுவாங்க, ஒருநிலைப்படுத்தி வச்சிருப்பாங்க இல்லைங்களா? அப்போ இந்த முக்குணங்கள்ல அவங்கள என்ன பண்ண பாத்துப்பாங்க, தாக்கத்தை வராம பாத்துப்பாங்க. அப்போ இந்த முக்குணங்களை தாக்கம் வராம பாத்துக்கிறது தான் இருக்கலே சிறந்த ஒரு விஷயம். அதனால என்ன பண்றாங்க, இந்த ஞானத்தை இந்த அதாவது குணத்திரை விபாகம் இந்த ஞானத்தை பெறுறதுனால முனிவர்கள் எல்லோரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இது சிறந்த ஞானம் அப்படின்றது பகவான் சொல்லியிருக்காங்க. மாதாஜி 14.2. இதம் ஞானமுபாஸ்ரித்ய மம சாதர்ம்யமாகதாः சர்கேபி நோபஜாயந்தே பிரளயேன வியதந்தி ச. பகவான் வந்து ரினவுன்ஸ்ட் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? பகவான் அப்படின்றதுக்கான டெபினிஷன்ல ஒண்ணு இந்த 6 விஷயங்கள் வந்து பராசரமுனி சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அதாவது வெல்த்தியா இருப்பாங்க, இருக்கலே வந்து ரிச்சாவா இருப்பாங்க இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபேம் நல்ல ஃபேமஸா உள்ளவங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரென்த்ல அவங்கதான் உயர்ந்தவங்களா இருப்பாங்க. நாலேஜ்ல உயர்ந்தவங்களா இருப்பாங்க. அழகுல உயர்ந்தவங்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ரினவுன்ஸ்டா இருப்பாங்க, அதாவது பற்றற்று இருப்பாங்க. அப்படின்ற இந்த 6 விஷயங்கள் யாருக்கிட்ட 6 முழுமையா இருக்கோ, அதுவும் உயர்ந்து இருக்கோ, அவங்கதான் வந்து பகவான் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அப்ப பகவான் கிருஷ்ணருக்கு பாத்தீங்கன்னா இந்த 6 விஷயங்களுமே வந்து உயர்ந்திருக்கும். ஏன்னா ஞானத்தை கொடுத்ததுனால அவங்க ஞானத்துல உயர்ந்தவங்களா இருப்பாங்க. அதாவது வேதத்தை கொடுத்ததுனால இல்லைங்களா? வேதம் தான் இருக்கிறதுலே நம்மளோட சாஸ்திரம் ஆதாரம் இல்லைங்களா? அதை வந்து யாரு கொடுத்திருக்காங்க, பகவான் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபேமஸா இருப்பாங்க. அதாவது பகவானை பத்தி கிருஷ்ணா அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாத்துலயும் வந்து அவங்க வந்து சிறந்தவங்களா இருப்பாங்க. அப்போ அதுல வந்து ஒண்ணு பாத்தீங்கன்னா ரினவுன்ஸ்ட் பற்றற்று இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ இந்த ஞானத்தின் நிலை பெறுவதால்
இப்போ பகவான் சொல்ற இந்த அதாவது குணத்திரை விபாக யோகம் இதை தெரிஞ்சுக்கிறதன் மூலியமா ஒருவன் என்னுடைய சுய இயற்கை போன்றதான தெய்வீக இயற்கை அடைய முடியும். நம்மளும் எப்படி இருப்போம்? ரினவுன்ஸ்டா இருப்போம். ஏன்னா இந்த முக்குணத்தால தான் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? பிறப்பிறப்பு கிடைக்குதுன்றது நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இதுல இருந்து சம்பந்தப்படாம இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகுது? நம்மளும் பகவானோட இயற்கை நம்மளால் அடைய முடியும். ஒருவன் என்னுடைய சுய இயற்கையை போன்றதான தெய்வீக இயற்கை அடைய முடியும் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இவ்வாறு நிலை பெற்று ஒருவன் படைப்பின் போது பிறப்பதோ அழிப்பின் போது தொல்லையுறுவதோ இல்லை அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அப்போ எப்போ பகவானோட இயற்கை நம்ம அடையிறோமோ ஏன்னா சோல் சூப்பர் சொல்றேன் என்னது சச்சித் ஆனந்தம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த இந்த ஞானத்துல நிலை பெறும் பொழுது ஒருவன் படைப்பின் போது பிறப்பதோ கிரியேஷன் அனிகிலேஷன் இதெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? பகவான் மூச்சு உள்ளார இழுக்கும் போது எல்லா உலகமும் உள்ளார போயிடும், பிரளயம் ஏற்படும். அதே பகவான் மூச்சு வெளியில இடும்போது எல்லா உலகமும் வெளியில வரும். ஆனால் யார் ஒருத்தவங்க இந்த ஞானத்துல நிலை பெற்று ரினவுன்ஸ்டா இருக்காங்களோ, பற்றற்று இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த அனிகிலேஷன் கிரியேஷனால என்ன ஆகாது? பாதிப்பு ஏற்படாது. பிறப்பின் போது இல்லைன்னா அழிப்பின் போதோ தொல்லையுறுவதோ இல்லை அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். மத்தது 14.4 सर्वयोनिषु कौन्तेय मूर्तयः सम्भवन्ति याः तासां ब्रह्म महद्योनिर् अहं बीजपदप्रदा पिता. குந்தியின் மகனே, இந்த ஜட இயற்கையில் எல்லா உயிர்வாழிகளும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இந்த மகா தத்துவம் அப்படின்னு நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லைங்களா? அதுதான் என்னது? ஜட இயற்கை. 24 பொருட்கள் கொண்டது என்னது? இந்த மகா தத்துவம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிரகிருதி, அதுக்கப்புறம் இன்டெலிஜென்ஸ் மகத்துன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அகங்காரம். அகங்காரம் 3ஆ பிரியும். அகங்காரம்ன்றது தன்னால எல்லாம் நடக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் வருது இல்லைங்களா? அகங்காரம் ஃபால்ஸ் ஈகோ. நான் தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அது அகங்காரம். ஈகோன்னு சொல்லுவோம். அது 3ஆ பிரியுது. அதுதான் குணங்கள். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணமா பிரியுது. அதுக்கப்புறம் அந்த சத்துவகுணத்துல இருந்து என்னென்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம் வரும். அதுக்கப்புறம் 5 சென்ஸ் ஆர்கன்ஸ் ஞானேந்திரியங்கள் வரும். அதாவது கண்கள், காதுகள், மூக்கு, அப்புறம் நம்மளோட தோல், அதுக்கப்புறம் நாக்கு. சரிங்களா? இதெல்லாம் ஞானேந்திரியம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் 5 கர்மேந்திரியங்கள் 5 கர்மேந்திரியங்கள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கைகள், கால்கள், அப்புறம் நம்மளோட பேச்சு, அதுக்கப்புறம் பாயு அப்படின்றது, உபாஸ்தனா அப்படின்றது. சரிங்களா? இதெல்லாம் கர்மேந்திரியங்கள் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் தமோ குணத்திலிருந்து வர விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 5 மகாபூதாஸ், அதாவது இந்த பஞ்சபூதங்கள் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுல பகவான் ஃபர்ஸ்ட் உருவாக்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈத்தர், வானம், ஆகாயம் இருக்கு இல்லைங்களா? சவுண்ட். அதுதான் ஃபர்ஸ்ட் பகவான் படைப்பாங்க. அதுக்கப்புறம் காற்று, அதுக்கப்புறம் இது நெருப்பு, அக்னி, அதுக்கப்புறம் தண்ணீர், அதுக்கப்புறம் பூமி. சரிங்களா? இந்த விஷயமா படைப்பாங்க. அதுல என்னன்னா காற்று இருக்கு இல்லைங்களா? அதாவது ஆகாயம் இருக்கு இல்லைங்களா? அதுதான் ஃபர்ஸ்ட் பகவான் படைப்பாங்க. அதுல இருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஒளி கிடைக்கும். வானத்துல இருந்து நமக்கு ஒளி கிடைக்குது இல்லைங்களா? அதுக்கப்புறம் காற்று. காற்று அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒளி பிளஸ் ஸ்பரிசம். இது ரெண்டும் சேர்ந்ததா இருக்கும். அதுக்கப்புறம் அக்னி. அக்னின்றது என்னன்னு பார்த்தோம்னா ஒளி, ஸ்பரிசம், அது கூட நிறம், உருவமும் வரும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் தண்ணீர். தண்ணீரும்போது ஒளி, ஸ்பரிசம், அதுக்கப்புறம் நிறம், அதுக்கப்புறம் அது கூட சேர்ந்து சுவையும் வரும். அதுக்கப்புறம் பூமியை படைப்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பூமி ஒளி, ஸ்பரிசம், நிறம், சுவை, வாசனை இது 5ம் சேர்ந்திருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் ஆகாயம், அதுல இருந்து அதுதான் சொல்லுவாங்க என்னன்னா ஆகாயம், காற்று, அக்னி, நீர், அதுக்கப்புறம் பூமி. இந்த ஆர்டர்ல பகவான் படைப்பை கிரியேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா இது கூடவே தன்மாத்திரைகள் அப்படின்றது இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா சவுண்ட். அது ஈத்தர், ஆகாயத்துல நம்ம கிடைக்கிறது சவுண்ட். அதுக்கப்புறம் வாயு பார்த்தோம் இல்லைங்களா? அது நம்மளுக்கு என்னது? தொடு உணர்ச்சி தருது இல்லைங்களா? அதனால டச். அதுக்கப்புறம் அக்னி, ஃபார்ம், ரூபம் கொடுக்கும். அதுக்கப்புறம் வாட்டர், டேஸ்ட் கொடுக்கும், ரசா. அதுக்கப்புறம் எர்த்னால நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஸ்மெல் இல்லைங்களா? அப்ப இந்த 24 எலிமெண்ட்ஸும் சேர்ந்ததுதான் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மகா தத்துவ ஜட இயற்கை. ஃபர்ஸ்ட் இது உருவாகும். பகவான் இதை உருவாக்குவாங்க. அப்புறம் இதுல லிவிங் என்டிட்டியா பகவான் என்ன பண்ணுவாங்க? சோல் டச் ஆகும்போது இந்த முக்குணங்கள் இருக்கு இல்லைங்களா? சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம் அதோட சம்பந்தப்படும் போது இது இயங்க ஆரம்பிக்கும்.
சோலும் இந்த ஜட இயற்கையும் சம்பந்தப்படும் போது இந்த பிரபஞ்சம் என்ன ஆகும், இயங்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்புறம் கிரியேஷன் அப்போ இதெல்லாம் தான் நடக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் அனிகிலேஷன் ஆகும்போது எல்லாமே அவ்வியக்தத்துல போய் பகவான் கிட்ட அடக்கமாயிடும். சரிங்களா? இதான் நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும், நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி 14. ஓகே, 14.5. सत्वं रजस्तम इति गुणा प्रकृति संभवाः निबध्नन्ति महाबाहो देहे देहिनमव्ययम्. ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனது. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகும். உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் போது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவனாகிறான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோல் பகவான் தான் கிவிங் ஃபாதர் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, விதையளிக்கும் தந்தை. அப்போ நம்ம இந்த மெட்டீரியல் நேச்சர், இந்த 24 தத்துவங்களும் நம்ம சம்பந்தப்படும் போது என்ன ஆயிடுது, நம்ம அதுக்கு கட்டுண்டவங்களா நம்ம இருக்கோம் அப்படின்றது இந்த ஸ்லோகத்திலே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.6. தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகமனாமயம் சுக சங்கேன பத்னாதி ஞான சங்கேன சானக. பாவமற்றவனே, சத்துவகுணம் மற்றவைகளை விட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாவ விளைவுகளில் இருந்தும் விடுவிக்கின்றது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகிவிடுகின்றனர். அதாவது நல்லதே செய்யறாங்க இல்லைங்களா, எப்பயுமே நல்லவங்களா இருக்காங்க இல்லைங்களா, அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு எப்படி இந்த முக்குணங்கள் கட்டுப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சத்துவ குணத்துல உள்ளவங்க இன்பத்தை அதுல அனுபவிப்பாங்க. இப்ப நல்ல பயஸ் ஆக்டிவிட்டிஸ் செய்யறாங்க அப்படின்னா அதுல அவங்களுக்கு என்ன கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லைங்களா. அந்த சந்தோஷத்தினால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த சந்தோஷத்தை அவங்க என்ஜாய் பண்றாங்க இல்லைங்களா. இப்ப நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்க, நிறைய தானங்கள் தவங்கள் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னா, பூஜைகள்லாம் பண்றாங்க. இப்ப ஸ்பிரிச்சுவலா நல்லா இருக்கிறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு என்ன கிடைக்கும், அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில நம்ம நல்லபடியா நம்ம ஸ்பிரிச்சுவல்ல சேவை பண்றோம் அப்படின்ற ஒரு பகவானுக்கு சேவை பண்ணுவோம், அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லைங்களா. அப்ப அந்த சந்தோஷம் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம என்ஜாய் பண்றோம். அப்போ அதுலயும் நம்ம என்ன ஆகுது, நம்மளுக்கு சம்பந்தம் ஏற்படுது இல்லைங்களா. அதனாலதான் இங்க சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி கட்டுன்றாங்க, அதாவது இந்த கண்டிஷன் சொல்ல வராங்க அப்படின்னா, இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகிவிடுகின்றனர் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். அதாவது பாவமற்றவனே, சத்துவகுணம் மற்றவைகளை விட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாவ விளைவுகளில் இருந்தும் விடுவிக்கிறது. அது உங்களுக்கு பாவம் வராது, ஏன்னா அவங்க அதர்மம் பண்ண மாட்டாங்க, அவங்க எல்லாமே தர்மமான விஷயங்கள் தான் செய்வாங்க. சரிங்களா. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விட்டு செய்து கொள்கின்றனர். நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிப்பாங்க, நல்ல விஷயங்களை செய்வாங்க, எல்லாருக்கும் நன்மையே செய்வாங்க. இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் அவங்களுக்கு அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் தான் கிடைக்குது இல்லைங்களா. அப்ப அதுல அவங்க என்ன பண்ணிடுறாங்க, கட்டுண்டவர்கள் ஆகிவிடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.7. லலிதா மாதாஜி. अच्छा हो, सॉरी. 10.7. रजो रागात्मकं विद्वि तृष्णा संग समुद्भवं तन्निबध्नादि कौन्तेय कर्म संगेन देहिनम्. குந்தியின் மகனே, ரஜோகுணம் எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. ரஜோகுணம் எதனால பிறக்குது, ஆவல், விருப்பம், ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா. நிறைய அனுபவிக்கணும், இந்த விஷயங்களை நம்ம நல்லபடியா அனுபவிக்கணும் அப்படின்னு நிறைய ஆசைகள் இருக்கு இல்லைங்களா. அதுதான், அதுவும் எல்லையற்ற. அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம இந்த உலகத்துல எல்லையற்ற விஷயங்கள் தான். நம்மளுக்கு ஒரு ஆசை, ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறோம், அது கிடைச்சதுன்னா அதுக்கு சந்தோஷப்படுறதை விட்டு அடுத்ததுக்கு பத்தி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா. அப்போ எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. இதனை ஒருவன் ஜட பலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகின்றான் அப்படின்றது. இதனால் ஒருவன் ஜட பலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ அவங்க என்ன பண்றாங்க, ஆசைகள் நிறைய இருக்கு, அப்போ அவங்க அதுக்காக பிரயத்தனப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பல நோக்கு செயல்களுக்காக அவங்க என்ன பண்றாங்க, ஏன்னா நம்ம நிஷ்காம கர்ம யோகால என்ன பாக்குறோம், நம்ம செய்யற செயல் நம்ம கடமையா செய்யணும், அதுல பலன்களை எதிர்பார்க்க கூடாது அப்படின்றத நம்ம கர்மயோகத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இங்க செய்யற செயல்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த செயலுக்கான பலனை எதிர்பார்த்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவங்க என்ன ஆயிடுறாங்க, கட்டுண்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம்.
Mataji 14.8. तम तमस्त्वज्ञानजं विद्वि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभिस्तन्निबध्नाति भारत. பரதனின் மைந்தனே, தமோகுணம் எல்லா உயிர்வாழிகளின் மயக்கத்திற்கும் காரணமாகின்றது. அதாவது முழுக்க முழுக்க அறியாமை. அதுதான் வந்து தமோகுணத்தோட நேச்சர். இப்ப நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? முக்குணங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா முக்குணங்களோட சம்பந்தப்படும் பொழுதுதான் இந்த லிவிங் என்டிட்டி சோல் என்ன ஆகுது? பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சிக்குள்ளார வருது. அப்ப இந்த முக்குணங்கள்னாலதான் நம்மளுக்கு பிறப்பு இறப்பு கிடைக்குது அப்படின்னா அந்த முக்குணங்களை பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும்? வெளியில வரணும் இல்லைங்களா? அப்போ அந்த விஷயங்களை பத்தி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப முக்குணங்களோட நேச்சர் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். தமோகுணம் சத்துவகுணம் எதனால? இன்பத்தினால. நம்ம செய்யற நல்ல நல்ல செயல்கள் செய்வாங்க, பாபம் செய்ய மாட்டாங்க. ஆனா அந்த நல்ல செயல்களை செய்யறோம்ன்றல ஒரு சந்தோஷம் அடைகிறாங்க இல்லைங்களா? அப்போ நான் செய்யறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க வந்து அதுல வந்து சந்தோஷம் அடைகிறாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணிடுறாங்க? அதுல கட்டுண்டுறாங்க. அந்த குட்னஸ் நேச்சர்ல கட்டுண்டுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் பாத்தீங்கன்னா டிவோட்டிஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா அதுக்கான பலனை அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாமே பகவானோட அனுகிரகத்துல நடக்குது அப்படின்றத அவங்க ஏத்துப்பாங்க. அதே வந்து தவறுகள் ஏதாவது நடந்தது அப்படின்னா இது என்னுடைய அறியாமையினால ஏற்பட்டது அப்படின்றத அவங்க வந்து ஒத்துப்பாங்க. ஏன்னா பலன்களை அதை வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா என்ன ஆயிடும் அதுல அவங்களுக்கு? அவங்க வந்து சத்துவகுணத்தோட அவங்க வந்து சம்பந்தப்பட்டுருவாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து பகவானோட அனுகிரகத்தால் தான் என்ன நடக்குது? எல்லா விதமான விஷயங்களும் நடக்குது இல்லைங்களா? அப்போ வந்து பகவான் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதுல நம்ம என்ன பண்ணணும்? பகவானால நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு நம்ம அந்த செயல்கள் நம்ம அர்ப்பணிக்கணும். அததான் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ சத்துவகுணத்துல நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் நம்ம நல்ல விஷயங்கள் செய்யறோம் அப்படின்னாலும் அதை நம்ம யாருக்கு அர்ப்பணிக்கணும்? பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். நம்மளோட குருக்களுக்கு அர்ப்பணிக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல அதுல உள்ள அந்த ஹாப்பினஸ் என்ஜாய் பண்ணக்கூடாது. ஹாப்பினஸ் என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆயிடும்? நம்மளுக்கு பிறப்பு இறப்புல வந்துரும். அதுவும் இல்லாம நம்மளுக்கு யாருனால இந்த ஞானம் வருது? யாருனால நம்மளுக்கு பக்தி வருது? அதுவும் பகவானால தான் நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? நம்ம வந்து பகவானை வணங்கணும்னாலே அதுக்கே என்ன பண்ணணும்? பகவானே நம்மளுக்கு அந்த அனுகிரகத்தை கொடுக்கணும். அப்பதான் நம்மளால பகவானை வழிபட முடியும். அப்போ நம்ம கையில எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு நம்ம சேவை செய்யணும். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ சத்துவகுணத்துல உள்ளவங்க வந்து சந்தோஷத்தினால கட்டுண்டுறாங்க. அதே வந்து ரஜோகுணத்துல உள்ளவங்க நிறைய எல்லையற்ற ஆசைகள்னால என்ன பண்றாங்க? பல நோக்கு செயல்கள்ல ஈடுபடுறாங்க. அதனால அவங்க வந்து சம்பந்தப்படுறாங்க இந்த ஜட இயற்கையோட அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம பார்க்கிறது தமோகுணம். தமோகுணம் எல்லா உயிர்வாழிகளின் மயக்கத்திற்கும் காரணமாகிறது, அறியாமைக்கு காரணமாகிறது. இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆத்மாவை பிணிப்பவையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும். ரொம்ப வந்து லேசியா இருப்பாங்க தமோகுணத்துல உள்ளவங்க. எந்த விஷயம் நடந்தாலும் அதுல நன்மை இருக்கிறத அவங்க பார்க்கவே மாட்டாங்க. அதுல என்ன குறைபாடு இருக்கு அப்படின்றத அவங்க பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சோம்பேறியான ஒரு தனம் இருக்கும். அதாவது லேசினஸ் ரொம்பவே இருக்கும். எப்பயுமே வந்து சந்தோஷமாவே இருக்க மாட்டாங்க. எவ்வளவு நல்லது நடந்தாலும் அவங்க அதுல ஒரு துக்கத்தை கண்டுபிடிச்சு அதுக்காக ஒரு துக்கத்திலே அவங்க வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதுல இருப்பாங்க. அப்ப பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும். இதுதான் வந்து அவங்களோட நேச்சரா இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 14.9. சத்வம் சுகே சஞ்சயதி ரஜ கர்மணி பாரத ஞானமாவ்ருத்ய து தமः பிரமாதே சஞ்சயத்யுத. சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலனிற்கும், தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகின்றது. அதாவது தமோகுணம் உள்ளவங்களுக்கு நன்மை தீமை தெரியாது. சாஸ்திரம் நம்ப மாட்டாங்க. அதுல வந்து தர்மம் அதர்மம், சாஸ்திரம் நம்பினாதான் தர்மம் எது அதர்மம் எதுன்றது தெரியும் இல்லைங்களா? அப்ப தர்மம் அதர்மம்ல அவங்களுக்கு தெளிவு இருக்காது. அப்ப அவங்களோட செயல்கள் என்ன ஆயிடும்? அதர்மத்திலயும் அவங்க வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அதனால அவங்களுக்கு என்ன ஆயிடுது? நிறைய வந்து கஷ்டங்கள் வந்துருது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயலின் பலனிற்கும், தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 14.10. ரஜஸ்தமச்சாபிபூய சத்வம் பவதி பாரத ரஜசத்வம் தமச்சைவ தமசத்வம் ரஜஸ்ததா.
வரதனின் மைந்தனே, சத்துவகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகின்றது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப எல்லார்கிட்டையும் இந்த முக்குணமும் இருக்கு. ஒருத்தவங்க கிட்டதான் இருக்குன்றது கிடையாது இல்லைங்களா? பகவத்கீதை பகவான் எங்க சொல்றாங்க? போர்க்களத்துல சொல்றாங்க இல்லைங்களா? ஒரு நல்ல ஒரு லெஷரான இடத்துல அப்படி உட்கார்ந்து அந்த உபதேசத்தை அர்ஜுனருக்கு கொடுக்கல. அர்ஜுனன் அப்ப போர் பண்ண போகணும். அந்த நேரத்துல என்ன பண்றாங்க? பகவான் பகவத்கீதைய கொடுக்குறாங்க. அப்ப போர்க்களத்துல யாரு இருக்காங்க? ஒரு பக்கம் தர்மத்துல உள்ளவங்க இருக்காங்க, ஒரு பக்கம் அதர்மத்துல உள்ளவங்க இருக்காங்க இல்லைங்களா? அப்போ தர்மத்தை பத்தி பகவான் என்ன பண்றாங்க? அங்க உபதேசம் பண்றாங்க. அப்போ அதுவும் இது எப்ப சொல்றாங்க? துவாபர யுகத்தோட கடைசியில சொல்றாங்க. அப்போ கலியுகத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த மனம் இருக்கு இல்லைங்களா? நம்மளோட மனம் தான் அந்த போர்க்களம், குருட்சேத்திரம். நம்மளோட இந்த எண்ணங்கள் இருக்கு இல்லைங்களா? அதாவது சத்துவகுணத்துல உள்ளது, ரஜகுணத்துல உள்ளது, தமகுணத்துல உள்ளது, அதெல்லாம் தர்ம வழி, அதர்ம வழி அந்த மாதிரி இருக்கும். அது நம்மளுக்கு எது சரி தப்புன்றது நம்மளுக்கு தெரியாம இருப்போம். இன்டெசிஷன்ல இருப்போம். அர்ஜுனர் இன்டெசிஷன்ல இருந்தாங்க இல்லைங்களா? போர் பண்ணணுமா கூடாதான்னு. அந்த மாதிரி நம்மளுக்கு எது சிறந்தது அப்படின்றது தெரியாம நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம ரொம்பவே அறியாமையில இருப்போம். அந்த ஒரு தாத்பரியத்துலதான் என்ன பண்ணிருக்காங்க? பகவான் நமக்கு பகவத்கீதை கலிகால அதாவது துவாபரயுகம் முடியும் போது கொடுத்திருக்காங்க. கலிகாலத்துல வர நம்ம எல்லாரும் நல்லபடியா நம்ம ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு தாத்பரியத்துல. அப்போ இங்க பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டயும் குணம் இருக்கு, முக்குணங்களும் இருக்கு. அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்துவகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகிறது. அதே மாதிரி மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இப்போ ஒரு ஒரு அந்தந்த சந்தர்ப்பம் சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ ஒரு இடத்துல நம்ம இருக்கோம். அந்த இடத்துல நம்ம பேசிக்கா நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே நல்லவங்களா இருக்கணும்னு தான் ஆசைப்படுவோம். ஆனா ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அப்போ அந்த மாதிரி நேரத்துல நம்ம என்ன பண்ணிடுவோம்? சில சமயம் ரஜோகுணம் நம்ம கிட்ட மேலோங்கி இருக்கும். அப்ப அதுக்கான செயல்களை செஞ்சிருப்போம். சில சமயம் தமோகுணத்தோட எண்ணங்கள் மேலோங்கி இருக்கும். எப்படியாவது அடைஞ்சிடணும் அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்போம் இல்லைங்களா? அப்ப அதுக்கான செயல்கள் நம்ம ஈடுபடுவோம். ஆனா முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே சத்துவகுணத்துல தான் இருக்கணும்ன்றத ஆசைப்படும். அப்ப இந்த போட்டி நிலவி இருந்துகிட்டே இருக்கும். சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணத்தோட போட்டி இருந்துகிட்டே இருக்கும். அதுல நம்ம எதை நம்ம எடுக்கிறோம் அப்படின்றதான் இங்க நம்மளோட கையில இருக்கு. அந்த ஃப்ரீ வில் தான் நம்ம கிட்ட இருக்கு. அதுதான் நம்ம கர்மாவை டிசைட் பண்ணும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணும்? இந்த ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் நம்ம என்னைக்குமே நம்ம எடுத்துக்காம சத்துவகுணத்துல இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? முடிஞ்ச வரைக்கும் பிரயத்தனம் பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி 3 குணங்களும் போட்டி போட்டுட்டே இருக்கும். உயர்நிலைக்கு அந்த போட்டி இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் மனம். மனத்தை இந்த 3 குணங்களும் என்ன பண்ணும்? தன் பக்கம் இழுக்கும். அதுல முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? சத்துவ குணத்தோட இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கஷ்டங்கள் வராது. ஏன்னா நம்ம அதர்மம் பக்கம் போகவே மாட்டோம். மத்தாஜி 14.11 सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्यात् विवृद्धं सत्त्वमित्युत. உடலில் 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவ குணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டிருக்கும் போது ஒருவன் சத்துவ குணத்தை விருத்தி செய்து கொண்டிருக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எப்பயுமே நல்ல ஹாப்பி மூட்ல இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப பாத்தீங்கன்னா அவங்க சத்துவ குணத்துல இருக்காங்க அப்படின்றது தெரிய வரும். ஏன்னா பாபம் பண்ணும்போது யாருக்கும் என்ன கிடைக்காது? சந்தோஷம் கிடைக்காது. அப்போ சத்துவ குணத்துல இருக்கும் நல்ல செயல்கள் செய்யும்போது அவங்க பிரகாசமா இருப்பாங்க. சத்துவ குணத்தில் சரியான நிலையில் காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகின்றான். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப தூய்மையானவங்களும் அந்த நேரத்துல அவங்க இருப்பாங்க சத்துவகுணத்துல இருக்கும் பொழுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தாஜி 14.12 लोभः प्रवर्तिरारम्भ कर्मणामशमस्पृहा रजस्येतानि जायन्ते विवृद्धे भरतर्षभ. பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தில் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. அதாவது ரஜோகுணத்தோட நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா எப்படி இருக்கும்? பெரும் பற்று, எப்படியாவது அதை நம்ம அடைஞ்சிடணும். ஒரு விஷயம் இருக்கும், அது நம்மளுக்கு என்ன அது மேல ஆசை வந்துடும், அது எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு
இதுல பாத்தீங்கன்னா துரியோதன் அவங்கள வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிளா பார்க்கலாம். அவங்களுக்கு என்ன ஆசை? ராஜ்யத்த அடையணும், ராஜ்யத்த தான் தான் ஆளணும் அப்படின்ற பெரும் பற்று. கட்டுப்படுத்த இயலாத ஆசை. அத எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல இருக்காங்கல்ல, ஏக்கம். அது கிடைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு என்னது? ஏக்கம். கடைசி வரைக்கும் அந்த ஏக்கம் இருந்தது. தான் தான் ஹஸ்தினாபுரத்த ஆளணும். அதுவும் இல்லாம இந்திரபிரஸ்தத்தையும் சேர்த்து ஆளணும் அப்படின்ற ஒரு ஏக்கமும் இருந்தது. அதுக்கான கடின உழைப்பு இருந்தது இல்லைங்களா? நிறைய பிரயத்தனப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க இல்லைங்களா? அப்ப இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. அப்ப ரஜோகுணத்தின் குணங்கள நம்ம இந்த விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கிறோம் அப்படின்றத இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.13. अप्रकाशो प्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमस्येतानि जायन्ते विवृद्धे कुरु नन्दन. குருவின் மைந்தனே, தமோ குணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கும். மயக்கம், சோம்பல், இருள் எல்லாத்துலயும் எப்படின்னா ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருப்பாங்க இல்லைங்களா? எதுலயுமே வந்து விருப்பம் இல்லாம இருப்பாங்க. அப்புறம் போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எதையும் வந்து எடுத்து செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தமோ குணத்துல உள்ளவங்களோட தான் இருக்கும். அப்ப இந்த நிலையில இருந்து ஒருத்தவங்க வெளியில வரணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.14. यदा सत्त्वे प्रवृत्ते तु प्रलयं याति देहभृत् तदोत्तमविदां लोकान् अमलान् प्रतिपद्यते. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணம் அடையும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான். ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க? தர்மமான விஷயங்களை செய்யறாங்க இல்லைங்களா? நல்ல விஷயங்களை அவங்க செய்யறாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றனர். அதாவது மெட்டீரியல் வேர்ல்டுல 14 பிளானட்டரி சிஸ்டத்துல அப்பர் பிளானட்டரி சிஸ்டம் அங்க வந்து அவங்களோட டெஸ்டினேஷனா இருக்கும். சரிங்களா? அப்ப அந்த கர்மங்களுக்கான செயல்கள் முடியற வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த லோகத்துல அவங்க வாழ்வாங்க. நிறைய யாகங்கள், யஜ்ஞங்கள்லாம் செய்றாங்க இல்லைங்களா? அவங்கலாம் எங்க போவாங்க? அப்புறம் எல்லாருக்கும் நல்லது சேரிட்டி எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? நிறையா. அந்த மாதிரி உள்ளவங்கலாம் எங்க போவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொர்க்கலோகம் போய் அந்த செயல்களுக்கான பலன்களை அனுபவிப்பாங்க. அந்த செயல்களுக்கான பலன்களை அனுபவிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க பிறப்பு எடுப்பாங்க. ஏன்னா இந்த பூலோகத்துலதான் என்னது? கருமங்கள் உண்டு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.15. रजसि प्रलयं गत्वा कर्म संगिषु जायते तथा प्रलीनस्तमसि मूढयोनिषु जायते. ரஜோகுணத்தில் இருக்கும்பொழுது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவரிடையே பிறவி எடுக்கின்றான். அதாவது இங்க மறுபடியும் பூலோகத்துல அவங்களோட பிறப்பு இருக்கும். சரிங்களா? ஏன்னா பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களிடையே பிறவி எடுக்கின்றான் அப்படின்றது இங்கதான் என்ன பண்ணுவோம்? பலநோக்கு செயல்களை பத்தி நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? இது கிடைச்சா இது அடையணும், அதுக்காக இந்த செயலை செய்யறேன் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட செய்யறோம் இல்லைங்களா? அப்ப மறுபடியும் பூலோகத்திலே அவங்களோட பிறவி இருக்கும். அது தமோ குணத்தில் இருக்கும்போது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். இதுக்கும் கீழே, அதாவது ஹியூமன் லைஃபுக்கும் கீழே அவங்க போயிடுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா நம்மளோட இது டிரான்ஸ்மைக்ரேஷன் எப்படி இருக்கும்? அதாவது பரிமாண வளர்ச்சி அதாவது அக்வாட்டிக்ஸ்ல இருந்து வருது இல்லைங்களா? நீர்வாழ் உயிரினங்கள்ல இருந்து வருது. அப்ப தமோ குணத்துல இருந்தாங்க அப்படின்னா அவங்க மறுபடியும் எங்க போயிடுவாங்க? மறுபடியும் அந்த கீழ்நோக்கு நிலைகளுக்கு அவங்க போயிடுவாங்க. மாதாஜி 14.16. कर्मणः कृतस्याहुः सात्विकं निर्मलं फलं रजसस्तु फलं दुःखम् अज्ञानं तमसः फलम्. சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மை அடைகின்றான். அவங்க பியூரிபிகேஷன் அடைகிறாங்க. சரிங்களா? தூய்மையாகிறாங்க. அவங்க பாபங்களும் அவங்களுக்கு அங்க வராது. அதே ரஜோகுணத்தில் செயல்பட்ட செயல் துக்கத்திலும், அதாவது ரஜோகுணத்துல இருக்கும்போது செய்யற செயல் எதுல கிடைக்கும்னா துக்கம் கிடைக்கும் அவங்களுக்கு. ஏன்னா சில சமயம் கிடைக்கும், கிடைக்காம போகும் இல்லைங்களா? ஏக்கம், அப்புறம் வந்து இதெல்லாம் அவங்களுக்கு அதிகமா இருக்கும் இல்லைங்களா? அதனால என்ன கிடைக்கும்? ஏக்கம் இருக்கு. அப்புறம் வந்து ஆவல் இருக்கு. இதெல்லாம் இருந்தனாலே கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு விஷயம் இருக்கும். அப்ப அவங்களுக்கு துக்கம் வந்து சேரும். அதே தமோ குணத்துல செயல்படுறவங்க அறிவற்ற தனத்திலும் விளையுறுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இவங்களுக்கு முழுக்க முழுக்க அறியாமைதான். தமோ குணத்தை பொறுத்த வரைக்கும் அறியாமையில உள்ளவங்க அப்படின்றத நம்ம இங்க எடுத்துக்கிறோம். மாதாஜி 14.17. सत्त्वात् सज्जायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमादमोहौ तमसौ भवतो ज्ञानमेव च.
நம்ம இப்போ நிறைய இந்த 3 குணங்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இதுல நம்மளுக்கு முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ஆஸ் எ டிவோட்டீஸ் என்ன பண்ணணும்? சத்துவ குணத்துக்கு நம்ம எலிவேட் ஆயிடணும். எல்லார்கிட்டயும் 3 குணங்கள் இருக்கு. அதுல நம்ம முடிஞ்ச வரைக்கும் இப்ப நம்ம நிறைய குணங்கள பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? நேத்து கூட 13 சாப்டர்ல 8th இருந்து 12th ஸ்லோகா வரைக்கும் என்ன பகவான் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க? ஞானம் அப்படின்னு சொல்லி அதுல நிறைய நல்ல நல்ல குணங்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 12th சாப்டர்லயும் பார்த்தீங்கன்னா, அதாவது 12.12ல இருந்து 20 வரைக்கும் இப்படி இருந்தா எனக்கு பிடிக்கும். இந்த மாதிரி இருக்கிற பக்தர்களை எனக்கு பிடிக்கும். மிக பிரியமானவன் அப்படின்றதையும் பகவான் நம்மளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எடுத்துக்கணும் நம்ம வாழ்க்கையில. நம்ம அதெல்லாம் எடுத்துக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? சத்துவகுணம் கிடைக்கும். இந்த ரஜோகுணமும் தமோகுணமும் நம்ம கிட்ட நெருங்கவே நெருங்காது. அதுக்கப்புறம் அந்த சத்துவகுணமும் என்ன பண்ணும்? நம்மளுக்கு சுத்த சத்துவகுணத்துக்கு நம்மள கொண்டு போகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றது. ரஜோகுணத்தில் இருந்து பேராசை விருத்தியாகிறது. தமோ குணத்தில் இருந்து அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் விருத்தியாகின்றன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 14.18 ஊர்த்வம் கச்சந்தி சத்தஸ்தாஹ மத்யே திஷ்டந்தி ராஜசாஹ ஜகன்ய குணவிருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசாஹ. சத்துவகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்களோ பூ உலகிலே வாழ்கின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். லோவர் பிளானட்டரி சிஸ்டத்துக்கு அவங்க போயிடுவாங்க. அதாவது கொஞ்சமா தமோ குணத்துல இருந்து கொஞ்சமா பாவம் பண்ணா இந்த பூலோகத்திலேயே மிருக இனத்துல பிறவி எடுப்பாங்க. நிறைய பாவம் பண்ணி நிறைய அதர்மம் பண்ணாங்க அப்படின்னா நரகலோகம் வரைக்கும் அவங்க என்ன பண்ணிடுவாங்க? அவங்க போயிடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரிதான் சத்துவகுணத்திலயும் ஓரளவு புண்ணியமான காரியங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா இங்கேயும் அவங்களுக்கு நல்ல பிறவில நல்ல குடும்பத்துல பிறவிகள் எல்லாம் கிடைக்கும். அதே அவங்க நல்ல இன்னும் உயர்ந்த சேரிட்டி நல்ல விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில செஞ்சாங்க அப்படின்னா அவங்க சொர்க்கலோகம் வரைக்கும் அவங்க போவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் வந்து 14 பிளானட்டரி சிஸ்டம். நம்ம இருக்கிற இடம், அதாவது நம்ம எல்லாரும் இருக்கிற இந்த ஜட உலகம். சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா இதுதான் எர்த், நம்ம இருக்கிற பூலோகம். அதுக்கப்புறம் புவர்லோகம் அப்படின்றது இங்க பாத்தீங்கன்னா கோஸ்ட் எல்லாம் இருக்கும். ராட்சச கோஸ்ட் அதெல்லாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் இங்க வந்து ஸ்வர்கலோகம் இருக்கு. இங்கதான் வந்து தேவர்கள்லாம் இருப்பாங்க. 33 தேவர்கள்லாம் இங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் மகரலோகம் இருக்கும். ஜனலோகத்துல 7 சேஜஸ் இருப்பாங்க. தபலோகம், அதுக்கப்புறம் சத்தியலோகம், பிரம்மா இருக்கிற இடம். பிரம்மாவுக்கும் என்னது லைஃப் ஸ்பேன் உண்டு. 100 ஆண்டுகள் தான் அவங்களுக்கும் ஆயுட்காலம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். யாரெல்லாம் இந்த 14 பிளானட்டரி சிஸ்டத்துல இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே என்னது ஆயுட்காலம் உண்டு அப்படின்றத இங்க தாத்பரியம். இப்ப பிரம்மா அப்படி எப்படி இப்ப நம்ம நம்புறோம் இல்லைங்களா? இந்திரனுக்கு என்னது இந்திரன் இடத்துக்கு யார் வேணாலும் போகலாம். யாரு வந்து அஸ்வமேத யாகம் 100 பண்றாங்களோ அவங்க இந்திர பதவியை அவங்க அடையலாம் அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் பிரம்மாவோட இடமும், அதே மாதிரிதான் சூரியன் சந்திரன் எல்லா இடமும் அதே மாதிரிதான். அந்தந்த இப்ப நம்மளுக்கு இந்திரனோட தெரியுது அஸ்வமேத யாகம்னு ஒரு செஞ்சா இந்திர பதவி அடைய முடியும் அப்படின்றது. அதே மாதிரி பிரம்மான்றது இருக்கலே உயர்ந்த ஒரு விஷயம் இல்லைங்களா? அதுக்கான தவத்தையும் விஷயங்களையும் செய்யும்போது பிரம்மாவாகவும் ஆக முடியும் அப்படின்றத இங்க தாத்பரியம். இதுதான் வந்து 14 பிளானட்டரி சிஸ்டம். இதெல்லாம் அப்பர் பிளானட்டரி சிஸ்டம், ஹையர் பிளானட்டரி சிஸ்டம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதுலதான் வந்து சத்துவகுணத்துல உள்ளவங்க இருந்ததுக்கு பிறகு அவங்க வந்து போகக்கூடிய இடங்கள். அதாவது பகவானுக்காக பக்தி சேவை பண்ணி பகவானுக்காக வாழ்க்கையை வாழ்ந்து பகவானை முன்னிலைப்படுத்தி நம்மள முன்னிலைப்படுத்தாம பகவானை முன்னிலைப்படுத்தி இந்த உடம்பை சாதனமா அதுக்கு பக்திக்கு சாதனமா பயன்படுத்தி யார் வந்து வாழ்க்கையை வாழ்றாங்களோ அவங்க ஸ்வர்க்கம் இது பகவானோட லோகத்தை அவங்க அடைவாங்க. அதுதான் பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம். பூலோகத்துல நாம சங்கீர்த்தனம் ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே ஹரிநாமத்தை உச்சரிக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த ஹையர் பிளானட்டரி சிஸ்டம் லோவர் பிளானட்டரி சிஸ்டம் எல்லாம் போக மாட்டாங்க. அவங்க எங்க போவாங்க? பகவானோட நாமத்தை சொல்லும் போது அது அவங்களோட பாபத்தை தொலைச்சு அவங்க என்ன பண்ணும்? பகவானோட லோகத்தை அது அடையறதுக்கான பாதையா இருக்கும். அதுவும் வந்து இந்த உலகம் வந்து எத்தனை லேயர்ஸ் இருக்கு? 7 லேயர்ஸ் இருக்கு. சரிங்களா? எர்த், வாட்டர், ஃபயர், ஏர், ஈத்தர் இதெல்லாம் சேர்ந்தது. அதுக்கப்புறம் வந்து மைண்ட் மனம், இன்டெலிஜென்ஸ், அதுக்கப்புறம் மகா தத்வா ஃபால்ஸ் ஈகோ இதெல்லாம் சேர்ந்ததுதான் மகா தத்துவான்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப இந்த லேயரை பிரேக் பண்ணிட்டு போகணும்.
அதுக்கு அந்த சக்தி யாருக்கு மட்டுமே உண்டு? நாம சங்கீர்த்தனத்துக்கு மட்டுமே உண்டு. அப்ப பகவான மனதில் நிலைநிறுத்தி பகவானோட நாமத்தை உச்சரிக்கும் போது இந்த லேயரை மகா தத்துவத்தை நம்மளால கடந்து பகவானை அடைய முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் யாரெல்லாம் வந்து ரஜோகுணத்துல இருக்காங்களோ அவங்களும் என்ன பண்ணுவாங்க? திரும்பி இந்த பூலோகத்திலே பிறவி எடுப்பாங்க. அதே தமோ குணத்துல உள்ளவங்க அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, மகாத்தல, ரசாத்தல, பாத்தால அப்படின்ற கீழே லோவர் பிளான்டரி சிஸ்டம் 7 இருக்கு. சரிங்களா? அந்த 7 பிளான்டரி சிஸ்டத்துல ஏதோ ஒரு இடத்துல அவங்க போய் இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ரொம்ப பாவம் பண்ணா ஹெல்லுக்கு போவாங்க. நரகத்துக்கு போய் பாவத்துக்கான தண்டனை அனுபவிச்சுட்டு மறுபடியும் இந்த பூலோகத்துல அவங்க பிறவி எடுப்பாங்க. சரிங்களா? அப்ப இதுதான் இந்த விஷயங்கள். சத்தோகுணத்துல உள்ளவங்க ஹையர் பிளானட்டரி சிஸ்டம், ரஜோகுணத்துல உள்ளவங்க இங்கேயே மறுபடியும் இந்த எர்த்லயே மிடில் பிளானட்லயே இருப்பாங்க. அதே தமோ குணத்துல உள்ளவங்க லோவர் பிளானட்டரி சிஸ்டம் நரகலோகத்துல இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துருவாங்க எல்லாருமே. திரும்பி வந்து என்ன பண்ணுவாங்க? கர்மத்துல ஈடுபடுவாங்க. பிறவி எடுத்து கர்மத்துல ஈடுபடுவாங்க. அதுக்கப்புறம் யார் ஒருத்தவங்க பகவானுக்காக வாழ்க்கை வாழ்றாங்களோ, பக்தியோட இருக்காங்களோ, டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்களோ, அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த மகா தத்துவத்தை கிராஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணிடுவாங்க? பகவான் லோகத்தை அவங்க அடைவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் நம்மளோட மெட்டீரியல் யூனிவர்ஸ். இதுக்குள்ளதான் நம்ம எல்லாரும் இருப்போம். இது மாதிரி ஒரு யூனிவர்ஸ் இல்ல, பகவானோட உடம்புல இருந்து பல மில்லியன் யூனிவர்ஸ் வந்து வெளியில வரும் கார்னா வெர்ஷன்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.19. நான்யம் குணேப்ய கர்த்தாரம் யதா திரஷ்டானுபஷ்யதி குணேப்யஸ்ச பரம் வேத்தி மத்பாவம் சோதிகச்சதி. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும்பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அடைய முடியும் அப்படின்றதை நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு ஒண்ணுமே கிடையாது. முக்குணங்கள் தான். இந்த 3 குணங்கள்ல தான் நம்ம எல்லாருமே இருப்போம் இல்லைங்களா? இதுக்கு அப்பாற்பட்டு ஏதும் ஒண்ணு கிடையாது. அதாவது சுத்த சத்துவ குணம் இருக்கு, பகவான் அடையிற குணம் உண்டு. ஆனா மெட்டீரியல் நேச்சர்ன்றது இந்த முக்குணங்கள் தான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பரமபுருஷன் இந்த குணங்கள் என்று உயர்ந்தவர் என்பதையும், பகவான் வந்து இந்த முக்குணங்களுக்கு கண்ட்ரோல்ல இல்ல. இந்த குணங்களை கண்ட்ரோல் பண்றவங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கும் பொழுதும், அதாவது ரினௌன்ஸ்டா இருப்பாங்க, பற்றுன்று இருப்பாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கும் பொழுதும், நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவானுடைய இயற்கையை, பகவான் லோகத்தை நம்மளால அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் முக்குணங்கள்னால என்னென்ன கிடைக்கும் அப்படின்றத பார்த்தோம். அதாவது அந்த குணங்களோட நேச்சர் என்னன்னு பார்த்திருக்கோம். அந்த குணங்கள் இருக்கும்போது நம்ம எங்கெங்கெல்லாம் போவோம், இறந்த பிறகு எங்கெங்கெல்லாம் போவோம், இறந்ததுக்கு அப்புறம் அவங்களோட நிலைப்பாடுகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். இப்போ இந்த குணங்கள்ல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.20. குணாநேதானதீத்யத்ரீன் தேஹி தேக சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைர் விமுக்தோ மிருதமஷ்ணுதே. உடலை அடைந்த ஒருவன், நம்ம எல்லாருக்குமே சென்சஸ் இருக்கு இல்லைங்களா? அதாவது கிராஸ் பாடி, பஞ்சபூதங்களான உடம்பு, அதுக்கு சென்சஸ் உண்டு, மனம் உண்டு. அப்ப உடலை அடைந்த ஒருவன், நம்ம பகவான் என்ன பண்றாங்க? சீட் கிவிங் ஃபாதர் இல்லைங்களா? விதையளிக்கும் தந்தையா பார்க்கிறோம். அப்போ உடலை அடைந்தவுடன் நம்ம இந்த கிராஸ் பாடி எதுலேருந்து கிடைச்சது? மெட்டீரியல் நேச்சர் 24 தத்துவங்கள்ல இருந்து நம்மளுக்கு கிடைச்சது. அதை அடைஞ்ச ஒருவன் இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும் பொழுது பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றில் நின்றும் இவைகளின் துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். வேற ஒரு பிறவி எடுத்து நம்ம மறுபடியும் செய்யணும் அப்படின்றது இல்லாம இந்த பிறவிலே, இதே வாழ்விலே என்ன பண்ண முடியும்? நம்மளால அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். ஏன்னா ஆன்மீக வாழ்வு அமுதத்தை ஒத்தது அப்படின்றத நம்ம எங்க பார்க்கிறோம்? எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல மட்டும்தான் எட்டர்னல் பீஸ், எட்டர்னல் ஹாப்பினஸ் கிடைக்கும். நம்மளுக்கு அமைதியும் சந்தோஷமும் தான் நம்ம தேடிட்டு இருக்கோம். வாழ்க்கையில ஒரு நாளும் நம்ம தேடுறது அமைதியும் சந்தோஷமும். அது இந்த முக்குணங்கள் உள்ள இந்த மெட்டீரியல் உலகத்துல இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அது நிரந்தரமற்றது இல்லைங்களா? அதுவும் இல்லாம அன்லிமிட்டெட் ஆசைகள், டிசைர்ஸ் நமக்கு உண்டு. இவ்வளவுதான் அப்படின்னு ஒரு கட்டுக்குள்ள நம்ம இருக்கவே மாட்டோம். நிறைய ஆசைகள் உண்டு. அப்போ அமைதியும் கிடைக்காது, சந்தோஷமும் கிடைக்காது. ஆனா ஆன்மீகத்துல மட்டும் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்?
அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். ஏன்னா ஆன்மீகம் எல்லாமே தெய்வீகமானது, நித்தியமானது. நம்மளோட சோல் எப்படி நித்தியமானதுன்னு பாக்குறோம் இல்லைங்களா? அப்போ சோலுக்கான விஷயத்தையும் பகவான் நித்தியமானவங்க. பகவானுக்கான விஷயமும் டிவோஷனல் சர்வீஸ், பக்தி. அப்போ அந்த ஆன்மீக வாழ்க்கையில தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நித்தியமான இன்பமும் சந்தோஷமும் கிடைக்கும். அதனாலதான் அது அமுதத்தை ஒத்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இந்த மெட்டீரியல் விஷயம் டெம்பரவரியான கஷ்டங்கள், சந்தோஷங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? ஓரளவுக்கு விலக்கி வச்சுட்டு நம்ம முழுக்க முழுக்க பக்தியில நம்ம ஈடுபடுறதுதான் இருக்குல்ல சிறந்த விஷயமா நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.21. अर्जुन उवाच कैलिङ्गै स्त्रीन् गुणानीतान् अतीतो भवति प्रभो किमाचार कथं चैतान् त्रीन् गुणानतिवर्तते. அர்ஜுனர் வினவினார், எனதன்பு இறைவனே, இந்த குணங்களில் இருந்து உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளினால் அறியப்படுகின்றான் அப்படின்றத அர்ஜுனர் கேக்குறாங்க. அப்போ முக்குணங்கள்னால என்னென்ன எப்படி எப்படி இருப்பாங்கன்னு நம்ம பார்த்துட்டோம். அவங்களோட நேச்சர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம். அப்ப இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படாம இருக்கிறவங்களோட நேச்சர் எப்படி இருக்கும், அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும், ஸ்திதமுனி அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா செகண்ட் சாப்டர்ல. அதே மாதிரி இங்கேயும் வந்து என்னது பகவான்கிட்ட அர்ஜுனர் வந்து கேக்குறாங்க, முக்குணங்களோட சம்பந்தப்படாதவங்களோட நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கிறாங்க. அவனது நடத்தை என்ன, எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கின்றான், அவங்க எப்படி அந்த முக்குணங்களை கிராஸ் ஓவர் பண்றாங்க. ஏன்னா இது வந்து எல்லாருக்குமே எப்படியும் ஏதாவது ஒரு குணத்துல இருக்கதான் போறோம் இல்லைங்களா? அப்ப அந்த குணங்கள்ல இருந்து அவங்களால எப்படி வந்து வெளியில வர முடியுது, எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கின்றான் அப்படின்றத இங்க அர்ஜுனர் கேக்குறாங்க. மாதாஜி 14.22, 23, 24, 25. Okay. श्रीभगवानुवाच प्रकाशं च प्रवृत्तिं च मोहमेव च पाण्डव न द्वेष्टि सम्प्रवृत्तानि न निवृत्तानि काङ्क्षति उदासीनवदासीनो गुणैर्यो न विचाल्यते गुणा वर्तन्त इत्येव योऽवतिष्ठति नेङ्क्ते समदुःखसुखस्वस्थः समलोष्टाश्मकाञ्चन तुल्यप्रिया प्रियो धीरस् तुल्य निंदात्म संस्तुतिः मानापमानयोस्तुल्य तुल्यो मित्रारिपक्षयो सर्वारंभ परित्यागी गुणातीत स उच्यते. பகவான் கூறினார், பிரகாசம் மற்றும் பற்று மயக்கம் இவை தோன்றி இருக்கும் பொழுது அவற்றை வெறுக்காதவனும். ஏன்னா பிரகாசம் எதனால வருது? ஹாப்பினஸ், சத்துவகுணத்தினால வருது. பற்று நம்ம பார்த்தோம்ல, நம்ம செய்யற செயல்களோட பற்று வச்சிருக்கும் போது ரஜோகுணத்துல இருக்கும். மயக்கம் தெளிவில்லாம அறியாமல் இருக்கிறது தமோகுணம். அப்ப இவை தோன்றி இருக்கும் பொழுது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைத்திருக்கும் பொழுது அவற்றுக்காக ஏக்கம் அடையாதவனும், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும். நம்ம வந்து ஒரு விஷயம், இப்போ ஒருத்தவங்க நம்மளை கோபப்படுத்துறாங்க அப்படின்னாலும் நம்ம கோபப்படாம அந்த இடத்துல இருக்கணும்னா குணங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஏன்னா அவங்க கிட்டயும் நம்ம குணங்கள்ல தமகுணம், ரஜகுணம், சத்துவகுணம் இருக்கு இல்லைங்களா? அப்போ ஒவ்வொருத்தவங்களோட ஆக்டிவிட்டிஸும் அந்த முக்குணங்கள்ல இருந்து தான் வருது அப்படின்றத புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? நம்ம கிட்ட இருந்தும் அந்த குணங்கள்ல இருந்து தான் ஆக்டிவிட்டிஸ் வருது. அப்ப குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும், இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும், மண் கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும். ஏன்னா ஆத்மா பரமாத்மால நிலை பெறவங்களுக்கு மண் கட்டியா இருந்தாலும் கல் பொன் எல்லாமே சமமா இருக்கும். ஏன்னா போகும்போது எதையும் அவங்க எடுத்துட்டு போறது கிடையாது. அப்போ என்ன அவங்களுக்கு தெரிய வரும்? எல்லாமே ஒண்ணுதான். நம்ம போகும்போது எல்லாத்தையுமே விட்டுட்டு தான் போக போறோம். அப்ப மண் கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தவனும், ஞானம் நிறைஞ்சிருக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், செல்ஃப் ரியலைஸ்டா இருப்பாங்க. புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் ஒன்றாக காண்பவனும், மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும், நண்பனையும் எதிரியையும் ஒருபோல் நடத்துபவனும், எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும் ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. அப்ப ஆத்மா நிலை பற்றி பகவானுக்கு தொண்டு செய்யறது, நம்மளோட ஆக்டிவான மனத்தையும் சென்சஸையும் யாரு மேல நம்ம பயன்படுத்தணும்? பகவானுக்காக நம்ம பயன்படுத்தணும். அப்படி செய்யும் போது இந்த முக்குணங்கள் நம்ம கிட்ட என்ன பண்ணாது? நம்ம கிட்ட வராது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 14.26 மாதாஜி. மாம் ச யோ வியாபிசாரேண பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்தைதான் பிரம்ம பூயாய கல்பதே.
பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்டு. ஏன்னா பக்தி தொண்டுல மனமும் நம்மளோட இந்த ஆக்டிவான இந்திரியங்கள் சென்சஸும் என்ன ஆயிடுது அதுல பயன்படுது இல்லைங்களா? அப்ப நம்ம அதுல பயன்படுத்தும் பொழுது அது என்ன ஆகாது, வேற இந்த முக்குணங்களுக்கு அது போகாது. அதுதான் வந்து இருக்கலே சேஃபான விஷயம். அதுதான் அதனாலதான் பக்தி பண்ணணும். பகவானுக்கு பக்தி பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம்? எல்லாத்தையும் நம்ம பகவானுக்காக செய்யும்போது, அது நமக்கு இந்த முக்குணங்கள்ல இருந்து பாதுகாப்ப கொடுக்கும். பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்டு எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன். பக்தி தொண்டில் ஈடுபட்டவங்க என்னைக்கும் என்ன ஆக மாட்டாங்க? இழிவு அடையவே மாட்டாங்க. அதுதான் 9வது சாப்டர்லயும் பகவான் சொல்லியிருக்காங்க. எனது எனது பக்தன் என்றும் அழிய மாட்டான் அப்படின்றத சொல்றாங்க இல்லைங்களா? எதனால இந்த முக்குணங்களோட தாக்கம் அவங்களுக்கு என்னைக்கும் இருக்காது. எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். இந்த முக்குணங்கள்ல இருந்து அவங்களால ஈஸியா வெளியில வர முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி. ब्रह्मणो हि प्रतिष्ठाहम् अमृतस्याव्ययस्य च शाश्वतस्य च धर्मस्य सुखस्यैकान्तिकस्य च ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे गुणत्रयविभागयोगो नाम चतुर्दशो अध्यायः सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. 14.26 ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே. பகவான் தான் என்னது நித்தியமானவங்க, அழிவற்றவங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு பக்தி சேவை செய்யும் போது நம்மளால என்ன பண்ண முடியும்? பக்தி சேவைன்றது நம்மளோட மனத்தை பகவான் மேல நிலைநிறுத்தி நம்மளோட சென்சஸ நம்ம பகவானுக்காக நம்ம பயன்படுத்துறோம். அது இருக்கலே சேஃபான ஒரு விஷயம். இந்த முக்குணங்களோட தாக்கம் நம்மளுக்கு ஏற்படாது. அதுக்கப்புறம் இந்த மெட்டீரியல் உலகத்துல உள்ளதெல்லாம் டெம்பரவரி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுவும் இல்லாம இது ஒரு துக்காலயம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இங்க நம்ம என்ன செய்யலாம்? நம்ம கடமைகளை செய்யலாம். இங்கேயும் சந்தோஷமா இருக்கலாம். பக்தி செய்து சந்தோஷமா இருக்கலாம். நம்மளோட கடமைகளை சரிவர செய்து சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் கடமையில இருந்து யாரும் என்ன பண்ணிட வேண்டாம், நம்ம யாரும் வெளியில வந்துட வேண்டாம். நம்ம எல்லாரும் நம்மளோட கடமைகளை நம்ம செய்யணும். அதே சமயத்துல பகவானுக்கு பக்தி செய்து நம்ம என்ன பண்ணணும்? சந்தோஷமா இருக்கணும். இங்க சந்தோஷமா இல்லாம அதுக்காக எல்லாத்தையும் துறந்துட்டு இருக்கணும்ன்றது அவசியம் இல்ல. பக்தி சேவையில நம்மளுக்கு எல்லா விதமான சந்தோஷமும் கிடைக்கும். பிரசாதமா சாப்பிடும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது? நார்மலான ஃபுட்டு பாபத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அது பிரசாதம் நம்மளுக்கு பகவானோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு இல்லைங்களா? அப்ப அது நம்மளுக்கு பக்தியில் நம்மள கொண்டு போய்விடும். அப்போ அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே நம்ம பகவானோட செயல்கள் ஈடுபட்டு நம்ம எல்லா நன்மைகளும் நம்ம அடையலாம் அப்படின்றத இங்க தாற்பயம். அப்ப இந்த முக்குணங்கள் நம்ம கிட்ட நெருங்காது அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பத்திதானம் பாவனி வைஷ்ணவ நமக அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.